Hey hello friends. So நம்ம இந்த வீடியோல இந்த மாதிரி ஒரு empty juice can ஸ்கிரீன்ல தெரிய கம்பவுண்ட்ஸ் வச்சு ஒரு சூப்பரான ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான் செய்யணும். எப்படி இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் செய்யறதுன்னு பாத்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ள போவோம். So first of all இந்த மாதிரி ஒரு empty juice can எடுத்துக்குவோம். இந்த empty juice canோட டாப் போர்ஷன் இருக்குது இல்லையா? அந்த டாப் போர்ஷனை இந்த மாதிரி கீழ வர்ற மாதிரி வச்சு ஒரு மார்க்கரை யூஸ் பண்ணி இப்ப ஸ்கிரீன்ல தெரியற மாதிரியே இந்த juice canல இருந்து ஒரு சின்ன போர்ஷனை மார்க் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஜூஸ் கேனோட டாப் எண்டில் ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் கம்ப்ளீட்டாக ரவுண்டாக நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மார்க் பண்ணி எடுத்த போர்ஷனை ஒரு பிளேடை யூஸ் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிய மாதிரியே தனியாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்துக்குவோம். ஆனால் இங்கே ஒன்று சரியில்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம பிளேடை யூஸ் பண்ணி கட் பண்ணதுனால இதோட எட்ஜ் போர்ஷன்ஸ் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக ஃபினிஷிங் நல்லா இல்லாமல் இருக்குது. இந்த ரெண்டு பீஸோட எட்ஜையுமே பாருங்களேன், ஒரு ப்ரொஃபஷனல் டச் மிஸ் ஆகுதுல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு சீசர் ஒன்று யூஸ் பண்ணி ஏற்ற இருக்கிற மாதிரி இருக்கிற இந்த பீஸோட எட்ஜ் போர்ஷன்ஸை நேராக லெவலாக பெர்ஃபெக்டாக கட் பண்ணி எடுத்தால் போதும் நம்ம எதிர்பார்க்குற ஃபினிஷிங் இந்த பீஸுக்கு கிடச்சிரும். ஆனால் ஒன்று கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணுங்க, இல்லாட்டி இருந்து கூட மோசமான நிலைமைக்கு இந்த ஜூஸ் கேனோட ஷேப் போயிடும். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் கட் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த டாப் போர்ஷன் இருக்குதுல, இதே மாதிரி இந்த ஜூஸ் கேனோட பாட்டம் போர்ஷனையும் தனியாக கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக ஒரு எமல்ஷன் ஷீட் ஒன்று எடுத்து இந்த ஜூஸ் கேனோட பாட்டம் போர்ஷன் இந்த எமல்ஷன் ஷீட்டில் ஸ்க்ரீனில் தெரிய மாதிரி ரப் பண்ணால் போதும். பிளேடோ சிசரோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் இந்த பாட்டம் போர்ஷனை பெர்ஃபெக்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 3 ohms ஸ்பீக்கர் ஒன்று எடுத்துக்குவோம். ஒரு சின்ன சைஸில் 3 ohms ஸ்பீக்கர் ஒன்று எடுத்துருக்கேன். ஏன் சின்ன சைஸ் ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சோம் ஜூஸ் கேனோட டாப் போர்ஷன், அந்த ஒரு போர்ஷனுக்குள்ளே இந்த 3 ohms ஸ்பீக்கரை நம்மளால் மவுண்ட் பண்ண முடியணும். இந்த போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே நம்மளால் இந்த ஸ்பீக்கரை மவுண்ட் பண்ண முடியணும். ஸோ இந்த ஒரு போர்ஷனுக்கு ஏற்றபடி தான் நம்மளோட ஸ்பீக்கர் சைஸ் இருக்கணும். இப்போ நான் மவுண்ட் பண்ணி பார்க்குறேன், என்னால் பர்ஃபெக்டாக மவுண்ட் பண்ண முடியுது. ஸோ அடுத்து நம்ம இப்போ மவுண்ட் பண்ணி வச்ச ஸ்பீக்கரை ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஒரு பீஸோட டாப் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த போர்ஷனை ஒரு சிசர் ஒன்று யூஸ் பண்ணி பொறுமையாக கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துருவோம் இந்த மாதிரி. இனி அடுத்ததாக நம்மளோட இந்த 3 ohms ஸ்பீக்கரை நம்ம கட் பண்ணி வச்சு இந்த டாப் போர்ஷனில் மவுண்ட் பண்ணணுங்க. எப்படி மவுண்ட் பண்ணணும்னு முதல்ல காட்டியிருப்பேன். டின்னோட உள் போர்ஷனில் நம்ம ஸ்பீக்கரை மவுண்ட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீக்கர் பெர்ஃபெக்டாக இந்த போர்ஷனில் மவுண்ட் ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம ஜூஸ் கேனோட மெயின் பாடி எடுத்து அதோட பாட்டம் போர்ஷனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஏற்றபடி ஒரு பிளாஸ்டிக் பீஸ் ஒன்று தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த பிளாஸ்டிக் பீஸில் நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கருக்கான ஆன் ஆஃப் சுவிட்சை நம்ம மவுண்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பிளாஸ்டிக் பீஸில் சின்ன ஹோல் ஒன்று போட்டுக்கிட்டு நம்மளோட சுவிட்சை இந்த ஹோலில் மவுண்ட் பண்ணி க்ளூவை யூஸ் பண்ணி இந்த சுவிட்சை இந்த பிளாஸ்டிக் பீஸில் மவுண்ட் பண்ணிடுவோம். அடுத்ததான் இந்த சுவிட்சில் 2 லெக் இருக்குது இல்லையா, அந்த 2 லெக்லையுமே 2 வயர் செப்பரேட்டா சால்டர் பண்ணிட்டு நம்ம மேக் பண்ற ப்ளூடூத் ஸ்பீக்கரோட மெயின் கம்போனன்டான ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டு எடுத்துக்குவோம். இந்த ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டில் 3 சால்டரிங் பாயிண்ட் இருக்குங்க, லெஃப்ட், கிரவுண்டு, ரைட்னு. இந்த 3 பாயிண்ட்லையுமே 3 செப்பரேட் வயரை ஸ்க்ரீனில் தெரியுற மாதிரியே சால்டர் பண்ணிக்குவோம். லெஃப்ட்டுக்கான வயரை சால்டர் பண்ணியாச்சு, இப்போ கிரவுண்டுக்கான வயரையும் சால்டர் பண்ணியாச்சு, அடுத்து ரைட்டுக்கான வயரையும் சால்டர் பண்ணிக்குவோம். இது சால்டர் பண்ணி முடிச்சுட்டு இந்த லெஃப்ட், கிரவுண்டு, ரைட்டு மாதிரியே இந்த போர்டுக்கு சப்ளை கொடுக்கறதுக்காக +5 வோல்ட்டுக்கு 2 பாயிண்ட் இருக்கும். அந்த 2 பாயிண்ட்லையும் இதே மாதிரி 2 வயரை சால்டர் பண்ணிக்குவோம். இந்த போர்டில் சால்டரிங் ஒர்க் முடிச்சுட்டு அடுத்ததாக இந்த மாதிரி ப்ளூடூத் மாடியூல் ஒன்று எடுத்துக்குவோம். இந்த ப்ளூடூத் மாடியூலில் சால்டரிங் பாயிண்ட் பாருங்களேன், அந்த ஆடியோ ஆம்பிளிஃபையர்ல சால்டரிங் பாயிண்ட் மாதிரியே தான் லெஃப்ட், ரைட், கிரவுண்ட் அண்ட் +5 வோல்ட்டுக்கான சால்டரிங் பாயிண்ட் இருக்கும். ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணுங்கிறது ஆல்மோஸ்ட் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, நம்மளோட ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டையும் இந்த ப்ளூடூத் மாடியூலையும் கனெக்ட் பண்ணுங்க. எப்படி கனெக்ட் பண்ணணும்னா, ஆடியோ ஆம்பிளிஃபையரோட லெஃப்ட், கிரவுண்டு, ரைட்டில் சால்டர் பண்ண வயரை இந்த ப்ளூடூத் மாடியூலோட லெஃப்ட், கிரவுண்டு, ரைட்டில் சால்டர் பண்ணணும். அதே மாதிரி ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டோட +5 வோல்ட் பாயிண்ட்ஸ்ல இருந்து வர வயரை இந்த ப்ளூடூத் மாடியூலோட +5 வோல்ட்டில் சால்டர் பண்ணுங்க. இப்போ பாருங்க, நான் இந்த போர்டை க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். 2 போர்ட்லையும் காமனாக லெஃப்ட், கிரவுண்டு, ரைட் வயர்ஸை கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி +5 வோல்ட் வயரையும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கனெக்ஷன் கொடுத்து முடிச்சுட்டு இந்த மாதிரி 3.7 வோல்ட் பேட்டரி எடுத்துக்குவோம். இந்த பேட்டரியோட டாப் போர்ஷனில் ஒரு டபுள் அண்ட் டேப் ஒன்று ஒட்டிட்டு ஸ்க்ரீனில் தெரிய மாதிரி ஒரு பேட்டரி சார்ஜிங் மோடியூல் ஒன்று எடுத்து இந்த டபுள் அண்ட் டேப்புக்கு மேலே ஸ்க்ரீனில் தெரிய மாதிரியே மவுண்ட் பண்ணிக்குவோம். இந்த பேட்டரி சார்ஜிங் மோடியூலோட சார்ஜிங் போட்டு பேட்டரியோட எட்ஜில் வர மாதிரி இந்த பேட்டரிக்கு மேலே மவுண்ட் பண்ணணும். ஸ்க்ரீனில் பாருங்களேன், பர்ஃபெக்டாக பேட்டரி சார்ஜிங் மோடியூலோட சார்ஜிங் போட்டு எட்ஜில் வந்துருக்குது. அடுத்து நம்ம பேட்டரியிலேருந்து வர நெகட்டிவ் வயரை பேட்டரி சார்ஜிங் மோடியூலோட B- சால்டர் பண்ணிக்குவோம். அதே மாதிரி பேட்டரியிலேருந்து வர ப்ளஸ் வயரை பேட்டரி சார்ஜிங் மோடியூலோட B+ சால்டர் பண்ணிட்டு நம்ம முதல் ரெடி பண்ணி வச்ச சுவிட்ச் இருக்குது இல்லையா, அந்த சுவிட்சிலேருந்து வர 2 வயரில் ஒரு வயரை இந்த பேட்டரி சார்ஜிங் மோடியூலோட B+ அவுட்டில் சால்டர் பண்ணிக்குவோம். B+ அவுட்டில் சால்டர் பண்ணதுனால இந்த சுவிட்ச் வழியாக நமக்கு ப்ளஸ் அவுட்புட் கிடைக்கும். அடுத்து ஒரு செப்பரேட் வயர் ஒன்று எடுத்து இந்த பேட்டரி சார்ஜிங் மோடியூலோட B- அவுட்புட்டில் சால்டர் பண்ணிக்குவோம். அடுத்து நம்ம கனெக்ட் பண்ணி வச்ச ப்ளூடூத் மாடியூல் அண்ட் ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டு எடுத்து சுவிட்சிலேருந்து வர இன்னொரு வயரை, அதாவது பாசிட்டிவ் வயரை ப்ளூடூத் மாடியூலோட +5 வோல்ட்டுங்கிற பாயிண்ட்ல சால்டர் பண்ணிடுவோம். இதே மாதிரி ப்ளூடூத் மாடியூலிருந்து செப்பரேட்டாக ஒரு வயர் சால்டர் பண்ணியிருக்கோம் இல்லையா, B- அவுட்டில், அந்த வயர் எடுத்து இந்த ப்ளூடூத் மாடியூலோட 5 வோல்ட் சப்ளைலேயே நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குல்ல, அந்த நெகட்டிவ் பாயிண்ட்ல சால்டர் பண்ணிக்குவோம். இந்த சால்டரிங் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்மளோட மெயின் பாடி இருக்குதுல்ல, அதாவது ஜூஸ் கேனோட மெயின் பார்ட் இருக்குதுல்ல, அதோட பாட்டம் போர்ஷனில் ஒரு டபுள் சைட் டேப்பை மவுண்ட் பண்ணிட்டு இந்த டபுள் சைட் டேப்போட டாப் போர்ஷனை பிரித்து விட்டுட்டு நம்ம சால்டர் பண்ணி ரெடி பண்ணி வச்ச சர்க்யூட் இருக்குதுல்ல, அந்த சர்க்யூட்டை இந்த கேனுக்குள்ள ஸ்க்ரீனில் தெரியுற மாதிரியே இன்சர்ட் பண்ணிக்குவோம். ஃபர்ஸ்ட் அந்த ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டை இன்சர்ட் பண்ணி அதுக்கு பின்னாடியே ப்ளூடூத் மாடியூல் இன்சர்ட் பண்ணி அதுக்கப்புறமா ஸ்க்ரீனில் தெரியுற மாதிரியே நம்ம பேட்டரியை இந்த டின்னுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம ஒட்டி வச்ச டபுள் சைட் டேப்புக்கு மேலே இந்த பேட்டரியை மவுண்ட் பண்ணிக்குவோம்.
அவ்வளோதாங்க மவுண்ட் பண்ணியாச்சு. பர்ஃபெக்டாக மவுண்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அடுத்து இந்த ஜூஸ் கேனை ஸ்க்ரீனில் தெரிய மாதிரியே நிமித்தி வச்சு, அதாவது இந்த பாட்டம் போர்ஷன் டாப்பில் வர்ற மாதிரி வச்சு ஒரு க்ளூ கன்னை யூஸ் பண்ணி இந்த பாட்டம் போர்ஷனில் ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த பிளாஸ்டிக் பீஸை டின்னோட பாட்டம் போர்ஷன் கூட ஸ்க்ரீனில் தெரிய மாதிரியே ஒட்டிடுவோம். இந்த மாதிரி ஒட்டி முடிச்சுட்டு இந்த பிளாஸ்டிக் பீஸ் வழியாக பார்த்தோம்னா நம்மளோட சார்ஜிங் போர்ட் தெரியுது பார்த்தீங்களா. இந்த சார்ஜிங் போர்ட்டுக்கு தேவையான ஒரு போர்ஷனை மட்டும் இந்த ஒரு பிளேடை யூஸ் பண்ணி தனியாக கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ பாருங்களேன், சார்ஜ் போடுறதுக்கு ஏற்றபடி சார்ஜிங் போர்ட்டுக்கு நேராக ஒரு சின்ன போர்ஷனை மட்டும் தனியாக கட் பண்ணி விட்டுருக்கேன். அடுத்து நம்ம டாப் போர்ஷன் கூட மவுண்ட் பண்ணி வச்சு நம்மளோட ஸ்பீக்கர் எடுத்து ஸ்பீக்கர்லேருந்து வர நெகட்டிவ் வயரை ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டோட அவுட்புட் போர்ஷனில் வர கிரவுண்ட் பாயிண்ட்டில் சால்டர் பண்ணிக்குவோம். ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டோட அவுட்புட் பாயிண்ட்டில் 2 கிரவுண்ட் பாயிண்ட் இருக்கும். இந்த 2 கிரவுண்ட் பாயிண்ட்டில் எதில் வேணாலும் சால்டர் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்பீக்கரோட பாசிட்டிவ் வயர் எடுத்து ஆர் பாசிட்டிவ் ஒரு எல் ரெண்டுமே பாசிட்டிவ் பாயிண்ட் தான். ரெண்டில் எதில் வேணாலும் சால்டர் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஆர் பாசிட்டிவில் சால்டர் பண்ணியிருக்கேன். இந்த ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டு கூட நம்ம ஸ்பீக்கர் இது மாதிரி சால்டர் பண்ணி முடிச்சுட்டு இந்த சர்க்யூட்டை இந்த டின்னுக்குள்ளே இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டு நம்மளோட இந்த டாப் போர்ஷனை இந்த டின்னு கூட கீழே தெரியிற மாதிரியே கேப் எதுவும் இல்லாமல் மவுண்ட் பண்ணிடுவோம். இந்த 2 போர்ஷனையும் கனெக்ட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக ட்ரை பண்ணணும்னா நம்மளால் ரொம்ப ஈஸியாலாம் கனெக்ட் பண்ண முடியாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு சர்க்யூட்ஸை ஃபுல்லாக கேரி பண்ணுற பாடி பாட்டையும் ஸ்பீக்கரை மவுண்ட் பண்ணியிருக்க டாப் போர்ஷனையும் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்க முடியும். அவ்வளோதாங்க, நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கர் ரெடி ஆயிடுச்சு. இனி கொஞ்ச நேரம் நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கரை சார்ஜுக்கு போட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம். ஒரு மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜர் ஒன்று எடுத்து நம்ம கட் பண்ணி வச்ச போர்ஷன் இருக்கு இல்லையா, அது வழியாக நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கரை இந்த மாதிரி சார்ஜ் போட்டுக்குவோம். ஓகே, நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கர் சார்ஜ் ஆயிடுச்சு. இப்போ கீழே இந்த மெயின் சுவிட்ச் இருக்குது இல்லையா, இதை ப்ரெஸ் பண்ணோன்னா நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஆன் ஆயிரும். இப்போ ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஆன் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மொபைல் ஃபோன் எடுத்து ப்ளூடூத் டிவைஸில் இந்த டிவைஸை சர்ச் பண்ணோன்னா ஷோ ஆக ஆரம்பிக்கும். இதை பேர் பண்ணி ஒரு மியூசிக் ஒன்று ப்ளே பண்ணி பார்ப்போம். ஸோ கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறைய பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு சாங் ஒன்று ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மேக் பண்ண ப்ளூடூத் ஸ்பீக்கருக்கு எந்த அளவுக்கு ஆடியோ குவாலிட்டி இருக்குன்னு நீங்களே கேட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் உங்கள் ஒப்பீனியனை ஷேர் பண்ணுங்கள்.